எத்தனை பேர் என்னோட 2023 இயர்லி ப்ரெடிக்ஷன், அதாவது என் சேனலில் போட்டிருக்க ஃபர்ஸ்ட் வீடியோ, இது எத்தனை பேர் போய் பார்த்தீங்க? என்னோட அந்த ப்ரெடிக்ஷன் வீடியோவில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணி 2 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அக்கா நீங்கள் சொன்னது நடந்துருச்சு, ட்ரெயின் ஆக்சிடென்ட்டும் நடந்துருச்சு, டைட்டன் ஆக்சிடென்ட்டும் நடந்துருச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட ஃபோக்கஸ் அப்படின்னு பார்த்தா அது டிரான்ஸ்போர்ட், வெஹிக்கிள்ஸ், வாகனம், மெடிசன், மிஷினரி, இதுல இருந்து வர புது கண்டுபிடிப்புகள், அதாவது இன்வென்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, இதை சுத்தி தான் இந்த வருஷத்தோட ரிசல்ட் அமைய போகுது. என்ன மாதிரி வரும் அப்படின்னா, என்ன மாதிரி ரிசல்ட் வரும் அப்படின்னா, முக்கியமான ஒரு ஆக்சிடென்ட், அதாவது எல்லாருமே பேசுற மாதிரி வைரல் ஆகிற ஒரு ஆக்சிடென்ட் நடக்க சான்ஸ் இருக்கு. வரும்போது அதோட தீமே ஃபயர் இல்லையா? ஸோ ஃபயர் பேஸ்டான விஷயங்கள், மேபி ஆக்சிடென்ட்ஸா இருக்கலாம், இல்ல வால்கானிக் எரப்ஷன்ஸா இருக்கலாம், அந்த மாதிரியும் வரும். எத்தனை பேர் என்னோட 2023 இயர்லி ப்ரெடிக்ஷன், அதாவது என் சேனலில் போட்டிருக்க ஃபர்ஸ்ட் வீடியோ, இது எத்தனை பேர் போய் பார்த்தீங்க? யோசிச்சு பாருங்க. அப்படி நீங்கள் பார்க்கலன்னா அதை போய் பாருங்க, ஓகேயா? மேபி இந்த வீடியோக்கு அப்புறம் போய் பாருங்க, உங்களுக்கு நான் ஏன் பார்க்க சொல்கிறேன்றது தெரியும். ஸோ என்னோட 2023 ப்ரெடிக்ஷனில் நிறைய விஷயம் சொல்லியிருந்தேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட், மெஷினரிஸ், வெஹிக்கிள், இதுக்கு ரிலேட்டடான வருஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் சொன்ன ஒரு விஷயம், எல்லாரும் வைரலாக பேசுகிற மாதிரியான ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும் அப்படின்றது தான். ஸோ அது பார்த்தீங்கன்னா திஸ் ப்ரெடிக்ஷன் இஸ் ஃபார் த என்டையர் வேர்ல்டு இல்லையா? ஸோ வேர்ல்டு லெவலில், இந்தியா லெவலில், தமிழ்நாட்டு லெவலில், எல்லா லெவல்லையுமே அது அப்ளிகபிள். அண்ட் தென் ஃபர்தர் பார்த்தீங்கன்னா இது ஃபயர் பேஸ் பண்ணது. ஏன்னா நான் ப்ரெடிக்ட் பண்ணது பிரஷ்னம் சார்ட் வச்சு, அதில் பார்த்தீங்கன்னா ஃபயர் பேஸ் சைன் வந்திருந்தது. ஸோ ஃபயர் ஒரு ப்ரிடாமினன்ட் தீமாக இருக்கும் இந்த வருஷம் அப்படின்னு நான் அதையும் சொல்லியிருந்தேன். அதுக்கும் மேலே ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள், டிரான்ஸ்போர்ட், அதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அண்ட் வைரலாக இருக்கிற ஆக்சிடென்ட், ஆனால் போன வருஷத்தை விடலாம் இந்த வருஷம் பெட்டராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை பார்த்தே என்கிட்ட கேட்டாங்க, ஆக்சிடென்ட் நடக்கும்னு சொல்கிறேன், ஆனால் பெட்டராக இருக்கும்னு சொல்கிறேன், அப்போ ஆக்சிடென்ட் நடந்தால் நிறைய பேர் சாவாங்களே அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. ஸோ இப்போ ஏன் நான் இதை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கிறது ஜூன் 28, ஓகேங்களா? ஜூன் 28 இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கிற டைம்ல இஃப் யூ சி 18th ஜூன் 10 நாள் ஆச்சு, ஓகேயா? 18th ஜூன் டைட்டன் சப்மர்சிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இட்ஸ் லைக் ஷார்ட்டர் வெர்ஷன் ஆஃப் சப்மரைன். அது சப்மரைன் மாதிரி, அது ஆனால் குட்டி வெர்ஷன். எப்படின்னா அது கடலுக்குள்ள போயிட்டு உள்ள இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா போய் பார்க்க ஹெல்ப் பண்ணும், ஓகேங்களா? கடலுக்குள்ள நேவிகேட் பண்றதுக்கு. அது டைட்டன் சப்மர்சிபிள் பார்த்தீங்கன்னா இம்ப்ளோட் ஆயிடுச்சு. இம்ப்ளோட்னா வெடிச்சிருச்சு அகைன். அது பார்த்தீங்கன்னா that is something which was shocking the world. இப்போ 10 நாள் ஆச்சு. 10 நாள் ஆயுமே இதை பத்தி இன்னும் மீடியாஸும் பீப்புளும் பேசுறதை நிறுத்தல. எந்த மீடியா வேணாலும் நீங்க எடுத்து பாருங்க, டைட்டன் பத்தின நியூஸ் இருக்கும். இந்த டைட்டன் எதுக்குன்னா, இது டைட்டானிக் ஷிப் தெரியும் இல்லையா? டைட்டானிக் ஷிப், அந்த கடல்ல மூழ்கி போன டைட்டானிக் ஷிப், அதோட ரிமைன்ஸ் இன்னும் கடல்ல, ஆழ்கடல்ல அட்லாண்டிக்ல இருக்கு, ஓகேங்களா? அது அட்லாண்டிக் ஓஷன்ல, கனடா கிட்ட தான் இங்க. ஸோ இது இருக்கு. இதை இந்த நீர்மூழ்கி கப்பல் வச்சுட்டு கீழே போய் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டைட்டன், அந்த நீர்மூழ்கியோட பேரு, அதை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இதுல போனது 5 பேர், ஓகேங்களா? அந்த 5 பேரும் இறந்துட்ட மாதிரி தான் நியூஸ் வந்துட்டு இருக்கு. பட் என்னன்னா, நான் சொல்ல வர விஷயமே, இந்த டைட்டன் பத்தி நீங்க டீட்டெயில்டா வேணும்னா நீங்க போய் பார்க்கலாம். ஏன்னா இது பாத்தீங்கன்னா கீழே ஆழ்கடல்ல போகும்போது ப்ரெஷர் அதிகமா இருக்கும். அந்த ப்ரெஷர்ல அந்த இம்ப்ளோஷன் நடந்திருக்கு. அண்ட் இந்த இம்ப்ளோஷன் பாத்தீங்கன்னா ஒரு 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 ஃபியூ மில்லி செகண்ட்ஸ்ல நடந்த விஷயம். அதாவது நார்மலா இருக்கீங்க, ஒரு செகண்டே டக்குன்னு அப்படி போயிடும். அதுலயுமே இன்னும் டிவைட் பண்ணி இன்னும் கம்மி டைமுக்குள்ள அந்த அந்த அதுல போயிருந்தவங்க இல்ல அந்த அந்த சப்மர்சிபிள் அதுவே ஃபுல்லாவே அந்த கம்மியான டைம்ல
ஃபுல்லாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் கம்ப்ளீட்லி இம்ப்ளோடட் இந்த சென்ஸ் அது கம்ப்ளீட்டாக வந்து வெடிச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. இது வந்து வேர்ல்ட் லெவலில் எல்லாரும் வைரலாக பேசின ஒரு ஆக்சிடென்ட். அண்ட் நான் சொன்ன மாதிரி டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் பிஸ்னஸ் ரிலேட்டட். ஓகேயா? ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்க பேசிட்டு இருக்கிறது இது வந்து டூரிசமாக தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. இது வந்து ரிசர்ச்காக போல. அந்த கம்பெனிக்கு வந்து இவங்க வெரி ஹை காஸ்ட் பே பண்ணி மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் பே பண்ணி டூருக்குன்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்காங்க கீழே. ஓஷன் கேட்ற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்கு. ஸோ நான் சொன்னது வெஹிக்கிள் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாமே இதில் அப்ளிகபிள் ஆயிடுச்சு. அண்ட் சச்சன் ஒரு வைரலான ஒரு ஆக்சிடென்ட். ஓகேங்களா? அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் லைனே இந்த வீடியோவில். கண்டினியூ பண்ணி பார்த்தோன்னா நம்மளோட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 2 ஜூன் 2023 3 ட்ரெயின் வந்து கொலைட் ஆச்சு. ஓகேங்களா? ஒடிஷாவில். ஸோ ஒடிஷாவில் 3 ட்ரெயின் கொலைட் ஆச்சு. அண்ட் நியர்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஷில் வந்து ஒரு 2000 மேல் பீப்புள் இருந்தாங்க. ஓகேங்களா? ஒரு 290 பேர் வந்து இறந்திருக்காங்க. 292 பீப்புள் வந்து இறந்திருக்காங்க தெரிஞ்ச வரைக்கும். ஸோ இதுவுமே வந்து இட்ஸ் லைக் ஒரு அந்த வெஹிக்கிள் டிரான்ஸ்போர்ட் அது வந்து இடிச்சுட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா இட் ஹாஸ் லைக் ஹேப்பன்ட். ஓகேங்களா? ஸோ இது 2 நடந்திருக்கு. இது இப்போதான் வந்து பாதி இயர் நம்ம கிராஸ் பண்ணியிருக்கோம். இது 2. இது தவிர நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துலேயே நான் அந்த வீடியோ வந்து ஜான்ல போட்டேன். ஒரு மாசத்துலேயே வந்து இன்னொரு வீடியோ போட்டிருப்பேன். அது என்னன்னா ஒரு பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட். ஓகேங்களா? அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் வந்து ஒரு பிஸ்னஸ் பிளேஸ்ல நடந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா சேலம்ல நடந்தது. ஸோ இந்த 3 ஃபயர் ஆக்சிடென்ட். ஸோ அந்த சேலம்ல பிஸ்னஸ் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சின்னு ஒரு கடை, மளிகை கடை, கிச்சன் யூட்டென்சில்ஸ் இருக்க மாதிரி அப்ளையன்சஸ் அண்ட் யூட்டென்சில்ஸ். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய கொடவுன்லேயே தீ பிடிச்சி எரிஞ்சு அந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ இந்த 3 இன்சிடென்ட்டும் இப்போ அந்த மீனாட்சி தமிழ்நாடு அளவில் பேசினாங்க. ஒடிஷா ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அளவில் பேசினாங்க, வைரல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த டைட்டன் இன்சிடென்ட் வந்து உலக அளவில் இப்போ பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கவுங்க லெவலுக்கு பேசுற அளவுக்கு இன்சிடென்ட்ஸ் வைரல் ஆற அளவுக்கு வைரல்னா என்ன சொல்றது? இப்போ அந்த டைட்டன் இன்சிடென்ட் இப்போ மீதி நம்ம இந்தியன் இன்சிடென்ட்ஸ் பரவாயில்ல, அந்த ஸ்டேட் வைஸ் நடந்ததுல உயிரிழப்பு எதுவுமே இல்லை, தேங்க் காட். ஒடிஷா ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல வந்து உயிரிழப்புகள் இருந்திருக்கு. பட் இந்த டைட்டன் வந்து பாத்தீங்கன்னா அதுல இறந்து போனவங்க 5 பேர் தான். ஆனா அதை பத்தி ஏன் பேசுறாங்கன்னா அது வந்து டைட்டானிக் கூட லிங்க்ட் ஆயிருக்கனால, டைட்டானிக்கை பார்க்க போய் இறந்துட்டாங்களே அப்படின்னு அந்த லிங்க் ஆயிருக்கனால அதை பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. இன்னும் அதோட டெப்ரிஸ், அதாவது ரிமைன்ஸ் எல்லாம் கிடைக்குதா தேடிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஐடியலி அந்த வைரல்னு நேமுக்கு ரொம்ப சூட்டபிள் ஆகிற மாதிரி இந்த ஆக்சிடென்ட் இருக்கு, இந்த டைட்டன் ஆக்சிடென்ட் இருக்கு. இது எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா என்னோட அந்த ப்ரெடிக்ஷன் வீடியோல வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணி 2 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா நீங்க சொன்னது நடந்துருச்சு, ட்ரெயின் ஆக்சிடென்ட்டும் நடந்துருச்சு, டைட்டன் ஆக்சிடென்ட்டும் நடந்துருச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் அப்பதான் போய் பாக்குறேன் இது என்னன்னு. அப்பதான் எனக்கும் தெரிய வந்தது இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. எனக்குமே தெரிய வந்தது. இப்போ ஜூன்ல தான் 2மே மாத்தி நடந்தது. இதை தாண்டி நான் இன்னொன்னு சொல்லியிருப்பேன், இது வந்து ஃபயர் பேஸ்டான வருஷம் அப்படின்னு. பாத்தீங்கன்னா பாம்பேல இருந்து நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி எனக்கு இங்க பாம்பேல டெம்பரேச்சர் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ஹை ஆயிடுச்சு, அந்த சம்மர் டைம்ல மழை பெய்ய மாட்டேங்குது அப்படின்னு அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அங்க இந்தியாவில் ஃபுல்லாமே, இந்தியா மட்டும் இல்லை, இங்க யூஎஸ்ல டெக்ஸஸ்லாம் டெம்பரேச்சர் ரைஸ் இருக்கு. அண்ட் ஈவன் உங்களுக்கே தெரியும் பாஸ்ட் ஃபியூ வீக்ஸா நான் சொல்லிட்டு இருக்கிறது வைல்ட் ஃபயர்னு. ஸோ திரும்ப இங்க கனடால வைல்ட் ஃபயர் வந்திருக்கு அகேன். அண்ட் வைல்ட் ஃபயர்ஸ் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கனடால 482 ஆக்டிவ் வைல்ட் ஃபயர்ஸ் அக்ராஸ் த கண்ட்ரி இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப 482 இடத்துல அங்கங்க வைல்ட் ஃபயர் வந்து அந்த ஃபாரஸ்ட்ல வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே பேக் டு பேக் நடந்துட்டு இருக்கு. அந்த வைல்ட் ஃபயருமே வந்து பாத்தீங்கன்னா நான் அதுல சொல்லியிருப்பேன், அதுல வந்து ஃபயர் பேஸ்டான வருஷம் இது, அந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ இட்ஸ் லைக் இது வந்து தோ என்னோட ப்ரெடிக்ஷன் கரெக்டா வந்துடுச்சு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தா கூட வாட் ஐ எம் ட்ரைங் டு டூ இஸ் தட் நம்ம வந்து நம்ம ப்ரெடிக்ஷன் பண்றது எதுக்கு இல்லையா? நம்ம வந்து முன்னாடியே அதை கன்வே பண்றதுக்கு நமக்கு வந்து இந்த விஷயம் எனக்கு அஸ்ட்ராலஜில தெரிய வருது, ப்ரெடிக்ஷனா தெரிய வருதுன்னு கன்வே பண்றதுக்கு. ஸோ அந்த கன்வே பண்றது
பண்ணணுன்றது என்னோட டியூட்டின்னு நினைக்கிறேன். தோ ஓகே, நம்ம நம்ம சொன்னதெல்லாம் இதில் நடந்துருச்சு அப்படின்னு இருக்கும்போது ஒவ்வொரு இன்சிடென்ட் பார்க்கும்போதும் பயமா இருக்கு. வைல்ட் ஃபயர்ல வந்து இந்த உயிரிழப்பு பெருசா எதுவும் இல்லை. பட் இஃப் யூ சி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மோக்கால அஃபெக்ட் ஆகிறாங்க. எங்கள் கனடா, யூஎஸ் ரெண்டு இடத்துலையுமே பயங்கரமா அஃபெக்ட் ஆகிட்டு இருக்காங்க. நார்மல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண முடியல. வெளியில போனாலே அந்த ஏர் பொல்யூஷன் ரொம்ப இருக்கு. ஸோ ஹோப் இதெல்லாம் தாண்டி நம்மளோடது இந்த வருஷம் இதோட போதும், இந்த ஆக்சிடென்ட்ஸ் இதுக்கு மேலே வந்து எதுவும் வரக்கூடாதுன்ற மாதிரி நம்ம வேண்டிக்கலாம். பிகாஸ் திஸ் இஸ் எனஃப் ஃபார் அஸ். இந்த வருஷம் வரணும்னு இருந்தது, இதோட முடிஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரி தான். லைக் தட்ஸ் வாட் ஆர் விஷ் இல்லையா, இதோட முடியணுன்றது தான் அது நம்மளோட விஷ். அண்ட் இதுக்கும் மேலே இண்டிவிஜுவலாக உங்கள் ராசிக்கு என்னென்ன ப்ரெடிக்ஷன் இருக்குது, இன்னும் பேலன்ஸ் இருக்க வருஷத்துக்கு அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து போய் அந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோவில் கண்டிப்பாக பாருங்கள். I've told all of this and இதுலையுமே வந்து I'll try to insert that video. ஓகேங்களா? So yeah, thank you.